இசைஞானி இளையராஜாவின் இசையில் மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடிய பாடல். இந்த பாட்டினுடைய ஹீரோ யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். நேற்று இன்னைக்கு வந்த படம் இல்லை, 1980 ரிலீஸ் ஆன ஒரு தமிழ் படம் காளி. அதில் ஒரு பாட்டு, அடி ஆடு பூங்குடியே விளையாடு பூங்குடியேன்னு. மலேசியா வாசுதேவனோட குரலில் ஒரு அழகான ரம்யமான ஒரு இசை. இசைஞானி இளையராஜா பாட்டுனா ரம்யம் அழகாக தானே இருக்கும். அவர் மலேசியா வாசுதேவன் டிஎம் சவுந்தரராஜன் மாதிரி பாடியிருக்கார், லேசாக மூக்கால. ஒருவேளை டிஎம்எஸ் மாதிரி பாடுங்கன்னு சொல்லி இயக்குனர் சொல்லி அப்படி பாடியிருக்கலாம். ஏன்னா அந்த குழந்தைங்க ஒரு குடும்பத்தோடு ஆடுற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப தடாலடியாக உங்கள் குரல் இருக்க வேணாம், வித்தியாசமாக டிஎம்எஸ் மாதிரி இருந்தால் ஒரு குடும்ப பின்னணி ஒரு பாசமலர் பாடல் மாதிரி இருக்கும்னு நினச்சி சொல்லியிருக்கலாம். இல்லை அவராக பாடியிருக்கலாம், இல்லாட்டி அவருக்கா அந்த வாய்ஸ் அந்த ரெக்கார்டிங் டைமில் அப்படி மூக்கால டிஎம்எஸ் மாதிரி இருக்கலாம். ஓகே, எது எப்படியோ இந்த பாடலை கேட்கும்பொழுதெல்லாம் ஒரு இனமோ ஒரு மாதிரியாக இருக்கும். இனமோ ஒரு மாதிரினா எப்படி, சில பாடல்களை கேட்டால் உதாரணத்துக்கு ஜானி ஃபிலிமில் வர பாட்டெலாம் கேட்டால் ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு பதட்டமாக இருக்கும் மனசு. அந்த மாதிரி அந்த இசையினுடைய அமைப்பு அந்த மாதிரி. ஓகே, நான் மேட்ருக்கு வர்றேன். இந்த பாட்டை கேட்டாங்க என்னமோ மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குன்னா அது என்னமோ இசைஞானி அவருடைய கைப்பக்குவம் அது. ஆனால் இந்த பாட்டை பாடி நான் பார்த்த ட்ரை பண்ணி பாடி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அதில் உள்ள வார்த்தைகள் ரொம்ப சிம்பிளாக தான். அடி ஆடு பூங்குடியே விளையாடு பூங்குடியே, பாசம் ஒரு தெய்வம், பேசடி கிளியே, குழந்தைங்களுக்காக எழுதியிருக்காங்க அந்த பாட்டை. நான் வந்து உடனே கூகுள் பண்ணி பார்க்குறேன் பாட்டு. இசைஞானி இளையராஜா, பாடியவர் மலேசியா வாசுதேவன், கேஸ்டிங் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதில் படாப்பட்டு கே.எஸ் கோபாலகிருஷ்ணா, மனோரமா அவங்க இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு இப்படியே இருக்கு. ஒரு இடத்துல அமுதம் பொழியும் கார்கால மேகங்கள் அணைத்தால் உலகே மறக்கின்றன. இது குழந்தைங்களை அணைச்சா அந்த உலகமே மறந்துடுதான். ஓகே சரி, இது கூட விட்டுருங்க. கடவுள் பாடும் ஆனந்த ராகங்கள், யார் குழந்தைங்க கடவுள் பாடக்கூடிய ஆனந்த ராகங்களா? சரி, களங்கம் அறியா கடல் சங்குகள், என்ன சுட்டாலும் வெண்மை தரும்னு சங்குக்கு சொல்லுவாங்க. சங்கு அவ்வளோ ஒரு தூய்மையானது. களங்கம் அறியா கடல் சங்குகள், இவை பார்க்கும் பார்வையிலே நம்மோட பாவம்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறார் கவிஞர். என்னடா அது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ஒரு பாட்டு சாதாரணமாக இருந்துச்சு, எவ்வளவு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் அப்படி ஒரு ஆளுமை. களங்கம் அறியா கடல் சங்குகள், இப்போ உள்ள ஒரு கவிஞர்களுக்கெல்லாம் தோணாத ஒரு சிந்தனை. ஆக இதை யார் எழுதியிருக்கான்னு பார்த்தா வேற யாரால இப்படி எழுத முடியும்? கவி பேரரசர், கவி சக்கரவர்த்தி கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். ஓஹோ, அதான் அந்த பாட்டில் அவ்வளோ ஒரு, ஏன்னா சில இப்போ அந்த சான்ஸ்கிரிட்ல எல்லாம் சொல்றாங்க, சில மந்திரங்களுக்கெல்லாம் சில சக்தி உண்டுன்னு சொல்றாங்க. சில மந்திரத்தை உச்சரிச்சா மழை வரும்ன்றாங்க, நெருப்பு எரியுன்றாங்க. அது மாதிரி சில ராகத்துக்கே அப்படியெல்லாம் ஒரு தன்மை உண்டு. அப்படின்றப்ப இந்த வார்த்தையில் சாதாரணமாக எழுதியிருக்கார், சர்வசாதாரணமாக அந்த சந்தம் சொல்கிறப்ப, இசையமைப்பாளர் வந்து டியூன் சொல்கிறப்ப அந்த டியூனுக்கு அள்ளி கொட்டியிருக்கிறார். அப்படி கொட்டிட்டு சர்வசாதாரணமாக அவர் கடந்து போன ஒரு பாடல், நம்ம கேட்குறப்ப அவ்வளவு அழுத்தமாக இவ்வளவு அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் தெரியுது அது கவி பேரரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு பாட்டு காளி திரைப்படத்தில். இவ்வளோ பேசிட்டு அப்படியே பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி பேசிட்டு போகக்கூடாதுல்ல, எனக்கு ஒரு ஆசை அந்த பாட்டை பாடி பார்க்கணும்னு. அன்பிளக்கட அப்படியே பாடுறேன். அடி ஆடு பூங்கொடியே விளையாடு பூங்கொடியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே. மழலை மணிகள் கலை கோவில் சிற்பங்கள், மழலை மணிகள் கலை கோவில் சிற்பங்கள், மனதில் இசைக்கும் பொன் வண்டுகள், இவை தேவ தத்துவங்கள், என் ஆசை சித்திரங்கள், என் வாழ்க்கையே இந்த பூக்களை தினம் காக்கும் சேவை ஒன்றுதான், பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே.
அமுதம் பொழியும் கார்கால மேகங்கள், அமுதம் பொழியும் கார்கால மேகங்கள் அனைத்தாள் உலகே மறக்கின்றனே. நான் பெண்ணை கண்டவனா, ஒரு பிள்ளை பெற்றவனா, என் வாழ்க்கையே இந்த பூக்களை தினம் காக்கும் சேவை ஒன்றுதான். பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே. கடவுள் பாடும் ஆனந்த ராகங்கள், கடவுள் பாடும் ஆனந்த ராகங்கள், களங்கம் அறியா கடல் சங்குகள், இவை பார்க்கும் பார்வையிலே பல பாவம் தீர்ந்துவிடும். என் வாழ்க்கையே இந்த பூக்களை தினம் காக்கும் சேவை ஒன்றுதான். பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே. அடியாடு பூங்கொடியே, விளையாடு பூங்கொடியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே. லாலலலலா லாலலலலலா லாலா.